வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன்னா, இதில் வந்து சின்னதாக ஒரு முக்கியமான தகவல் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தோம்னா கோத்ரேஜ். இதில் பார்த்தோம்னா என்ன கேஸ்னு பார்த்தோம்னா R600a கேஸு. ஸோ இதில் வந்து நம்ம என்ன ப்ரெஷர் மட்டும் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 600a இந்த கேஸுக்கு வந்து என்ன ப்ரெஷர் வைக்கணும்னா 0 ப்ரெஷர் தான் வைக்கணும். அதாவது வந்து நான் சொல்கிறது 0 ப்ரெஷர் வந்து ரன்னிங் ப்ரெஷர் வந்து 0 ப்ரெஷர் தான் வைக்கணும். அதிகமாக வச்சிங்க அப்படின்னா கூலிங் ஆகும், ஐஸ் ஆகாது. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி பைப்லைனில் தண்ணி சொட்ட ஆரம்பிச்சிடும். அதிகமாக கேஸ் ஏற்றிங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். ஸோ வந்து இது ஏற்கனவே வந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், புதுசாக வந்து செய்கிறவங்களுக்கு நான் வந்து நான் சொல்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் 134Aவில் வந்து பார்த்தோம்னா 10 PSI இந்த மாதிரி வைக்கலாம். 10 PSI 9 12 PSI இந்த அளவு வந்து ரேஞ்ச் வைக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த கேஸ் வந்து ப்ரெஷர் கம்மி. ஸோ 600A வந்து ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இதில் வந்து என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா மீட்டரில் பார்த்தீங்கன்னா 0 PSI தான் வைக்கணும். ஏன்னா அதிகமாக வச்சிடாதீங்க, அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஸ் ஆகாது. ஸோ ரெண்டாவது வந்து ஜாயிண்ட் வந்து பக்காவாக அடிக்கணும். மெயினாக வந்து ஜாயிண்ட் அடிக்கிறீங்களா, ஜாயிண்ட் வந்து கம்ப்ளீட்டாக சால்ட்ரிங் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும். அதே மாதிரி இந்த லைன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் தொட்டு காமிக்கிற இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். அந்த லைன் வந்து கண்டென்சர் போகிற லைனு வந்து ஹீட் ஆகும். அதனால் வந்து அது வந்து நீங்கள் பக்காவாக அடிக்கணும். ஏன்னா அதில் நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மட்டும் அதிகமாக கேஸ் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தோன்னா 600A வந்து கேஸு ப்ரெஷர் அதிகம். ஸோ வந்து கண்டென்சர் லைனை வந்து நீங்கள் வந்து பக்காவாக அடிக்கணும். ஸோ மீட்டர் பார்த்தீங்கன்னா 0 PSIயில் இருக்குது. கூலிங்கும் வந்து பக்காவாக வருது. இது இந்த 0 PSIலே வந்து ஒரு 1/2 hour ஓட்டினீங்கன்னா அந்த இதிலே வந்து லிமிட்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. 0 PSIலே கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேஸ் ஏற்றிக்காங்க. கூலிங்கும் பார்த்தோம்னா இது வந்து பக்காவாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயினாக வந்து சால்ட்ரிங் வந்து நீங்கள் பக்காவாக பண்ணிக்கணும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா சுற்றியும் வந்து எல்லா சைடும் பார்த்துட்டு நீங்கள் வந்து ப்ரெஷர் ஏற்றி செக் பண்ணிக்காங்க. ஏன்னா வந்து ப்ரெஷர் ஏற்றி செக் பண்ணாமல் நீங்கள் வந்து மீட்டர்லேயும் பார்க்கலாம். மீட்டர்லேயே வேக்கம் போட்டு வேக்கம் அப்படியே ஸ்டாப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா வேக்கம் வந்து குறையக்கூடாது. அந்த மாதிரியும் பார்க்கலாம். ஆனால் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து இன்னொரு கம்ப்ரஸர் வந்து வச்சு நீங்கள் வந்து 200 இல்லை 150 PSI வந்து ப்ரெஷர் ஏற்றி லீக் ஆகுதா அப்படின்னு ஒரு 1/2 hour விட்டு பாருங்கள். ஏன்னா அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா மறுபடியும் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா மறுபடியும் வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏற்றி விட்டு போவீங்க, அப்போ கூலிங் ஆகும், மறுபடியும் வந்து இதே கம்ப்ளைண்ட் வரும். ஸோ அதனால் வந்து சால்ட்ரிங் வந்து பக்காவாக பண்ணி கொஞ்சம் நீட்டாக ஃபஸ்ட்லேயே நீட்டாக பண்ணி விட்ருங்க. ஸோ அவ்வளோ. இதில் நான் சொல்ல வந்தது என்னன்னா, நீங்கள் வந்து மற்ற கேஸ் மாதிரி 10 PSI வச்சிடாதீங்க. கூலிங் உங்களுக்கு வந்து கூலிங் லைட்டாக வரும், ஐஸ் ஆகாது, பின்னாடி பைப்பில் தண்ணி சொட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். ஸோ இதில் வந்து 0 ப்ரெஷர் தான் வைக்கணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் மறக்காமல் நம்ம ஆல்டெக் தமிழ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.